வனம் முழுவதும் வெயில் விழும்போது டிகோ ஒளிரும் முந்திரிப்பழத்தை அதிசயமாக பார்த்துக் கொண்டிருக்கிறான். வழிகாட்டும் தவளை எச்சரிக்கிறது. டிகோ ஒரு அமைதியான குளத்தில் அருகில் தவளைக்கு முன்னால் நின்று கேட்கிறான். தவளை தனது ஊன்றுகோலால் முந்திரிப்பழத்தைச் சுட்டிக்காட்டுகிறது. கருந்துள்ளும் வானத்தில் புயல் காகம் பறந்து வந்து பழத்தை தன் காலில் பிடித்து விடுகிறது. டிகோ அதிர்ச்சியுடன் பார்க்கிறான். டிகோ, சரா மற்றும் மிகோ சந்திர ஒளியில் ஒன்றாக நின்று மலையை நோக்கி பார்க்கிறார்கள். மூவர் ஓர் இடிந்து விழுந்த மரத்துண்டில் இருந்து ஆற்றைக் கடக்கிறார்கள். மிகோ சமநிலையுடன் சாத்தலை தாங்குகிறான். நிழலான வனத்தில் மூவரும் பாசிகளை தாண்டி ஓடுகிறார்கள். டிகோ முன்னிலை வகிக்கிறான். மூவர் குளிரூட்டும் மலைப்பாதையில் ஏறுகிறார்கள். அடர்ந்த மூடுபனி முந்திரிப்பழத்தின் ஒளி மேலே தெரிகிறது. மலையின் உச்சியில் புயல் காகம் மாயக் குளிரில் உறைந்திருக்கிறது. பழம் அதன் காலில் உறைந்துள்ளது. டிகோ ஒரு கல்லில் பழத்தை உடைக்கிறான். பொன்னிற ஒளி பறக்கிறது. உறைந்த காகத்தை உருக்குகிறது. பசுமை வனத்தில் மீண்டும் வெயில் வீசுகிறது. அனைத்து விலங்குகளும் சந்தோஷமாக குரல் கொடுக்கின்றன. டிகோ, சரா, மிகோ ஆகியோர் புன்னகையுடன் நின்றுள்ளனர்.